போடாத காரணம் வந்து எங்களுக்கு எக்ஸாம் இருக்கிறதுனால எங்களால் கண்டினியூ பண்ண முடியல. அதுக்கு பெரிய சாரி சொல்லிக்கிறோம். சாரி சொல்லிக்கிறோம். மறந்துட்டேன். சாரி சொல்லிக்கிறோம். ஸோ இப்போ என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்மளோட வியூவர்கிட்ட வந்து ரொம்ப நேரம் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தேன்னா ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லி யூடியூப் எப்படி சர்ச் என்ன இதெல்லாம் இருக்கோ அப்படின்னா யூடியூப்ல போய் சர்ச் பண்ணதுக்கு அப்புறம் தும்மல் வர வைக்கிற சேலஞ்சுங்கிறது. ஸோ அதனால வந்து நம்ம வந்து இன்னைக்கு அந்த வீடியோ தான் பார்க்க போறோம் இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ செம ஜாலியா இருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் ஐகான் ஆல்ரெடி பிரஸ் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சிருந்தா எங்க இன்ஸ்டாகிராம் ஐடி கீழ இருக்குது. இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணாத பண்ணுங்க. சோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டும் டும் தத்தும் துடும் டும் தத்தும் துடும் டும் தத்தும் துடும் டும் தா டும் டும் தத்தும் துடும் டும் தத்தும் துடும் டும் தத்தும் துடும் டும் தா. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா டைமர் செட் பண்ணி 20 செகண்ட்ஸ் தான் நமக்கு டைமர். எதுக்கு 20 செகண்ட்ஸ்னா நமக்கு டைமர் செட் பண்ணி ஃபர்ஸ்ட் உள்ள போய் வந்து தும்மல் வகைக்காக என்ன பொருள் என்ன பொருள் வேணா எடுத்துக்கலாம். அவங்க எடுத்து வந்து வச்சுக்கணும். 20 செகண்ட்ஸ்க்குள்ள வரணும். அவங்க கையில கேமரா கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ நம்ம யார் முதல்ல போறாங்கிறத வந்து நம்ம ஒரு கேம் விளையாட தெரிஞ்சுக்க போறோம். என்ன கேம்னா ஸ்டோன் பேப்பர் சிசர் தான் விளையாட போறோம். ஸோ இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா. ஸ்டோன் பேப்பர் சிசர்ல யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் உள்ள என்ன குறுகுறுன்னு பாக்குற. உள்ள போய் நம்ம கேமரா எடுத்து 20 செகண்ட்ஸ்க்குள்ள வந்து நம்ம கண்டுபிடிச்சு எடுத்துக்கணும். சோ இப்போ வாங்க வீடியோ இப்போ வாங்க சேலஞ்ச் பண்ணலாம். ஸ்டோன் பேப்பர் சிசர் ஸ்டோன் பேப்பர் சிசர். சோ 3 பாயிண்ட்ஸ்ல இப்போ நான் 2 பாயிண்ட்ஸ் எடுத்து 1 பாயிண்ட் எடுத்தாலும் இல்லைனாலும் நான் தான் வின்னர். சோ இப்போ நான் தான் போறேன். சோ இப்போ டைமர் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சோ இப்போ நான் கேமரா எடுத்துட்டு உள்ள போறேன். இவங்க ரெண்டு வெளிய போறாங்க. 20 செகண்ட் ரன். எவ்வளவு செகண்ட் இருக்கு? அதுக்குள்ள 32. அப்ப 47 வந்து இப்ப நான் என்ன உங்களை சொல்றது? 20 செகண்ட் ஆயிடுச்சுன்னா 20 செகண்ட் 40. சரி போ நீ போ. செகண்ட் கடவுள். இந்த சோ गाइस இப்ப ரித்திகா லேட்டா வந்ததனால அவளுக்கு பனிஷ்மென்ட் வாங்க. அதுக்கே மூஞ்சி அப்படியே வச்சுக்கற. ஜஸ்ட் தென் ஒரு டாஸ்க் ரெடியா நீ? ரெடி. இப்ப என்ன போகக்கூடாதுன்னா போக மாட்டா. உசில் நுக்கவே லேட் ஆகுது. இல்ல ஏழை இப்படி பண்றியே கிறுக்கு மெண்டல் பயிலுலா செத்தப்ப. என்ன ரொம்ப டேமேஜ் பண்றீங்க ரெண்டு பேரும். நீ தலையில உள்நாக்கால நிக்கணும். ஏய் நக்கு. வேற ஏதாவது சொல்றா. 100 சிட்டப் போடு. சத்தியமா முடியாது. கால்ல இருந்து ட்ரை பண்றேன். உண்டியல் சத்தம் கேக்குதே. One long angry line later. ஸோ ராகுலோட டைம் பார்த்தீங்கன்னா 52 செகண்ட்ஸ் 0.72. ஸோ இப்போ ஸோ ராகுல் என்னை வெறும் 37 செகண்ட்ஸுக்கே நான் அவ்வளோ டார்ச்சர் பண்ணா இப்போ 52 செகண்ட்ஸ் லேட்டாக வந்துருக்கு. அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறத அவனுக்கும் பனிஷ்மெண்ட் இருக்கு. ஸோ பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. நான் ரெடி. நீ ரெடியா ராகுல்? நான் ரெடி. சரி பனிஷ்மெண்ட் பண்ணலாம். பார்க்கலாம். எனக்கு ஸோ பனிஷ்மெண்ட்டுக்கு ரெடியா? என்ன பனிஷ்மெண்ட்னா உனக்கு என்னை 50 சிட்டப்ஸ் போட சொன்னேன்ல, நீ ஒரு 30 புஷ்அப்ஸ் எடு. புஷ்அப். ஓகே. மாவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா. அப்ப அதே மாதிரி நீங்க லெக் பெயின் ஆயிருச்சு. சிட்டப்ஸ் கூட நான் எவ்வளவு மனசு செய்றேன். சரி போதும். சோ இப்ப பொருள்லாம் எடுத்தாச்சு. இப்ப வாங்க நம்ம சேலஞ்சுக்குள்ள போலாம்.
வந்து நம்ம என்னென்ன பொருள் எடுத்துட்டு வந்திருக்கிறோங்க காட்டுறோம். ஃபர்ஸ்ட் ராகுல் பொருளை காட்டலாம். காட்டு ப்ரோ. ஃபர்ஸ்ட் காட்டன், அதோட ரகசியம் பின்னாடி தெரியும். சிக்கன் மசாலா கொஞ்சம் காட்டில் எடுத்து காட்டலாம். செகண்ட் சிக்கன் மசாலா. என்ன மசாலா? சிக்கன் மசாலா. அது வரைக்கும் கங்காவே அந்த மாதிரி ஒரு நிலை. வாட் வேஸ்ட் இட்லி பொடி. இட்லி பொடி. ஓகே நெக்ஸ்ட். எந்த ஊர்லயாச்சும் மேகி மசாலா இந்த மாதிரி இருந்தது பார்த்துருக்கீங்களா? பிரியாணி மசாலா தூளை மேகி மசாலான்னு சொல்றது என்னோட அருமை தம்பியா தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இது ஒரு பொருள். செகண்ட் வந்து மிளகாத்தூள். எங்களுக்கு எங்கள் அம்மா கேட்ட தும்மல் வரதுக்கு என்னம்மா இருக்குன்னு மூக்கு பொடின்னு சொன்னாங்க. மூக்கு பொடி இல்லை, எனக்கு மூக்கு பொடினா என்னன்னு தெரியல. ஸோ வந்து நமக்கு கிடச்சது இந்த மிளகாத்தூள் கிடச்சிருக்கு. ஸோ இந்த மிளகாத்தூள் கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அண்டு அடுத்தது வந்து இது கண்டிப்பாக எனக்கு உனக்கு கண்டிப்பாக ஸ்னீஸ் வர வைக்கிறதுக்கு கண்டிப்பாக இருக்கும். என்னன்னா பெப்பர் பவுடர், மிளகுத்தூள். சாரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ மிளகுத்தூள் இது கண்டிப்பாக தும்மல் வர வைக்கணும் நான் ரொம்ப நம்புகிறேன். நம்பிக்கைக்கு எடுத்தாது பெப்பர். இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா. ஸோ நாங்கள் வந்து திரும்பி ஸ்டோன் பேப்பர் சிசர் விளையாண்டு யார் ஃபஸ்ட்டு ஸ்னீசிங் வர வைக்க போகிறோங்கிறத பார்க்குறோம். ஓகே வாங்க மாலாம். ஸ்டோன் இதெல்லாம் பண்ணதை பார்த்து நான் தான் வின் பண்ணேன். என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு. தகதகன். ஸோ இப்போ நம்ம தான் எல்லாத்திலையும் வின் பண்ணுறோம். எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கு தெரியுமா? வாய்க்கில் தான் முடங்குறேன், எனக்கு கண்ணை மூடிட்டேன். சரி இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம வரைக்க போகிறது இந்த பிரியாணி மசாலா தூள் தான். ஸோ நான் கொஞ்சம் கையில் எடுத்துக்கிறேன். ஆமாம், பிரியாணி மசாலா தூள் போட்டால் என்ன தும்மல் வருமா? இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே. நினைக்கிறேன், எனக்கு அது தெரியல. ஆக்சுவலி நான் தான் இந்த இட்லி பொடி பிளான் பண்ணி வச்சிருந்தேன், அதை நம்ம பண்ணலான்னு. சரி பார்க்கலாம். ஐயங்குது எங்க போது பார்க்க சரி இருக்குது. நான் தான் பண்ணணும், நீ பண்ணக்கூடாது. பின்னாடி கையை வலிக்கிறீங்க, கை கொஞ்சம் சரியில்லை. எனக்கு எந்த ஸ்மெல்லும் தெரியல. பத்தியா இருமல் வருது, அப்ப தும்மல் கண்டிப்பா வரும். நிறுத்திக்கான ஒரு மகான் சொல்லிக்கிறாங்க. ஸோ நீங்க எங்களோட வாட்ஸ்அப் ஸ்மெல் சேனல்ஸ் இன்னும் அந்த வீடியோ அதே இது பயங்கர பண்ணா இருக்கு. அந்த வீடியோ பார்க்கல, அந்த வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கும், அதை செக் பண்ணி பாருங்க. மூக்கு விட்டதானே தும்மல் வரும், அப்படிதானே தும்மல் வரும். ஸோ ராகுலுக்கு வந்து இந்த பிரியாணி ரொம்ப சிங்க அந்த மாதிரி இருந்ததுனால அது வேண்டாம். சரி நெக்ஸ்ட் வேற ஏதாச்சும் பண்ணலாம். எனக்கே ஒருமா எனக்கு தும்மல் வந்துடும் போல. சரி ஸோ நமக்கு இந்த பிரியாணி மசாலா சரி செகண்ட் மேட்சுக்கு போகலாம். செகண்ட் மேட்சுக்கு அதில் நான் அதையும் பார்ப்போமே. ஸ்டோன் பேப்பர் சீசர். பொறுமையடியே வினோதமாய் கொடூரமாய் எப்படி இருக்கணும் தெரியுமா? ஓகே, எனக்கு ஒரு பாயிண்ட் வச்சு இன்னும் ஒரே பாயிண்ட். ஸ்டோன் பேப்பர் சீசர். அந்த வினா சேரலாம் யாருக்கு உனக்கு பாவம். சரி ட்ரை பண்ணும். வாய்க்குள்ள மூக்குள்ள விட்ட வச்சு பரவாயில்ல, வாய்க்குள்ள என்ன விடுற? வா நீ மேனேஜ் பண்ணியா? டேய் அப்படியே நான் கொண்டு வர போறதா கொஞ்சம் கீழ கொண்டு வாடா. 5 minutes later. யானா எங்க பாட்டு சாடிறாங்கம்மா.
மாதிரி இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா. பெப்பர் நாட் கேர்ள் பேப்பர். கேர்ள் பேப்பரா? ஓகே. ஸ்டோன் பேப்பர். ஸ்டோன் பேப்பர் சிசர். இது என்னது? 1 point stone paper scissors. 1 point stone paper scissors. 2 points. ரொம்ப குஷியோ? ஓவர் பண்ணிட்டு. சோ இப்போ நம்ம தான் வந்து ராகுலுக்கு வந்து ஆல்ரெடி அவன் மூக்கு எரியுதுன்னு ரொம்ப இது பண்ணிட்டு இருக்கா. எனக்கு 2 பேருக்கு சரியான மூக்கு இருந்துச்சு. இப்போ அதை விட பயங்கரமான பனிஷ்மெண்ட் என்னன்னா அழுகுறான். ஏய் அழுவலடா. அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது அழுவலன்ற. கபர் யூ கிரைட் இட்ஸ் ஓவர். பெப்பர் எடுத்துக்கிறேன், நான் ரொம்ப எரியுதுங்கிறேன். சரி நம்ம பெப்பர் யூஸ் பண்ணலாம். எல்லாம் அந்த கமெண்ட்ல வந்ததுக்கு ஸ்னீசிங் சேலஞ்சு கேளுங்கன்னு சொல்றதுக்காக ட்ரை பண்ணுங்க. ஸோ இப்போ உங்களுக்கு இதே மாதிரி நிறைய வீடியோஸ் என்ன நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா நாங்கள் கடவுள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ட்ரை பண்ணி அந்த வீடியோவை நல்லா வெளியே கொண்டு வரது நாங்கள் ட்ரை பண்ணுவோம். ஸோ அவங்களுக்கு என்ன வீடியோ வேணும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏதாச்சும் நாங்கள் மிஸ்டேக்ஸ் பண்ணியிருந்தா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தயாரா? ஏன் கேமரா முறைச்சு பார்க்குறது? எனக்கு வெளியே சொல்லுங்க. ஒரே நிமிஷம் ஸ்மெல்லு தெரிஞ்சிருமாடா? அப்படிலாம் இருக்கக்கூடாது. இரு பாருங்க, உங்களுக்கு நான் கையில் எதுவுமே இவ்வளோ தான் இருக்கு. ஏன்னா அவன் திட்டாவது என்ன பண்ணிட்டு இருந்த? மூச்சு அடிச்சிட்டு இருந்தியா? நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். அட பாவி, இத்தனை நேரம் பேலன்ஸ் பண்ணி என்னால் கையவே தூக்க முடியாது. எனக்கு கையில கொஞ்சம் இன்ஜுரியா இருக்கு, என்னால தூக்க முடியாத நிலைமை இருக்கிற. அதே மாதிரி தூக்கி நின்னா என்னென்ன பண்ற? நெக்ஸ்ட் பண்ணலாம். இதை பார்த்து நீ பயப்படக்கூடாது. சரியா Rithi? என்னாச்சு? பேசு. அதுக்குன்னு ரொம்ப உள்ள விடாத பத்தி. இது உள்ள போடா. நெக்ஸ்ட் டைம் கம்பி வேணா வச்சுக்கலாம். கம்பியா? வந்துருச்சு. சரி வந்துருச்சு. இது சரி சரி. இப்போ என்ன தெரியுங்க? பேப்பர் எடுத்துட்டு வந்துருவோம். சரி மத்த தும்மல் வர மாட்டேங்குது. இந்த டைம் கன்ஃபார்ம் வந்துரும். நம்போ. ரொம்ப உள்ள விடாத. இது வரைக்கும் போகுது. தெரியும். எனக்கு நான் குட்டியா ஒரு மூக்கு. இது இரு வந்துருச்சு வந்துருச்சு. ஏய் ரொம்ப உள்ள விடாத. அவளே மாறி இருக்குது. அதான் தும்மல் வரணும். எரிமை எரியுது. கண்ணுல போய் தண்ணியா வருது. சரி லாஸ்ட் கண்ட்ரோல். சொன்னையே இல்லைங்க. சரி இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கிறோம். எனக்கு என்ன பண்ணி தும்மல் வரல. ஏன்னா நான் ரொம்ப பிரில்லியன்ட் அது மாதிரி சொல்லும். என்ன பண்ணணும்னா நான் ரொம்ப ரொம்ப சாரின்னு சொல்ல டேங்கு. என்னடி வாய்ஸ் இது? சாரிங்க, அதில் எனக்கு சுத்தமாக தும்மலே வரல. நாங்கள் எடுத்த பொருள் பட் வந்து மாதிரி இப்படி சொல்றது அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல. மாதிரி இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் அது பெல் ஐக்கன் ஆனுங்கிற ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க எவ்வளோ நீங்க லைக் ஷேர் கமெண்ட் நீங்க இந்த மாதிரி கமெண்ட்ல வந்து நீங்க அடுத்த வீடியோ வந்து நாங்க என்ன மாதிரி போடணும் அதெல்லாம் அடுத்த வீடியோ உங்களுக்கு நீங்க பிராங்க் வேணும், அந்த பிராங்குக்கோட ஐடியா கொடுங்க. நானும் எவ்வளோ யோசிச்சு பார்த்தேன் என்ன பிராங்க் பண்ணுறேன்னு தெரியல. எனக்கு மட்டும் சொல்லுங்க, எனக்கு மட்டும் சொல்லுங்க. சரிங்க, இதோட வீடியோ முடிச்சுக்கிறோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.